தொடர்ந்து விக்கல் வருது, எப்படி இயற்கையாக சரி செய்கிறது? புளிச்ச மோர் ஒரு சொம்பு, புளிச்ச மோர், சாதாரண மோர் இல்லை, நல்லா புளிச்ச மோரை ஒரு சொம்பு எடுத்து கடகட கடகட, அது கடகடனா ரொம்ப கடகடன் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்காமல் நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக ஒரு சொம்பு மோரை குடித்த உடனே விக்கல் நின்றும். இங்கே பாருங்கள், தொடர்ந்து விக்கலுக்கு இதுதான் மிகச்சிறந்த சிம்பிள் டெக்னிக். ஒரு சொம்பு மோர் குடித்தா போதும். குடிச்சு நிற்கலையா, ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் இன்னொரு சொம்பு குடிக்கலாம். புளிச்ச மோர் தான் விக்கலை சரி செய்கிற வைத்தியம். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். பல பேருக்கு அப்படி தான் 5 நாளாக விக்கல் வந்துட்டுருக்கும். நான் ஃபோன் பண்ணுவாங்க, சொல்லுவேன், உடனே சரியாயிடும். நிறையா பேர் இது வரைக்கும் எனக்கு விக்கல் வந்திருக்குன்னு ஃபோன் பண்ண எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் யாருமே எனக்கு சரியாகலைங்கன்னு சொன்னதே கிடையாது. குடித்தவங்க சரியாச்சுன்னு சொல்லிடுவாங்க. தொடர் விக்கலை புளிச்ச மோர் நிறையா சாப்பிடும் பொழுது உடனே நிறுத்த முடியும்.